ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கீழே இந்த பூமியிலேருந்து தண்ணி வருது பாருங்கள். இந்த மாதிரி இந்த காட்டு பகுதியில் எப்போ வேணால் சிறுத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகமாகிடுச்சு. ஒரு ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்குது. எங்கெங்கே ஒரு 2 ரூபா 5 ரூபா அதிகமாக இருக்குது. இந்த திசையை நோக்கி போனோன்னா சலசலப்பு கேட்கும். பின்னாடி தொடர்ந்து வருது. மிதக்கிறதுக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டாப்புல இருக்கு. நிறைய வந்து பேர்ட் சவுண்டு அதெல்லாம் வந்து கேட்கும். மருமகனை தண்ணியில் இறக்குடா. ஐயோ இதான் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் விடுற இடம். அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தடா வாட்டர்ஃபால்ஸ் ஃபேமிலியோட போகிறோம். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் வாட்டர்ஃபால்ஸ் வரைக்கும் ட்ரெக்கிங் மாதிரி போவேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட எங்கெங்கெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது தான் பார்க்க போகிறோம். ஓகே பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. ஓ சாக்லேட்டுக்கு ஃபுட் பேக்கெட்டுக்கு எல்லாத்துக்கும் ஃபைன் ஆகும்பா. ஓகே ஸோ இப்போ தான் வந்து கார் பார்க் பண்ணோம். ஒரு பேர்சனுக்கு வந்து 50 ரூபா, கார் பார்க்கிங்கு 300 ரூபாமா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேமரா அது இதெல்லாம் எடுத்து வந்தீங்கன்னா அதுக்கெலாம் இது. ஸோ எல்லாமே நான் டிஸ்பிளே பண்ணுறேன். இப்போ தான் உள்ளே வந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபன் மூடுக்கு தயாராகிட்டோம். வாங்க போவோமா. வெயிலுக்கு நல்லா இருக்குடா. இதாக பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் விடுற இடம். அதாவது நம்ம டிக்கெட் எடுக்கிறோம்ல, அங்கே 3 கிலோமீட்டரில் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் அப்புறமா ஒரு கடை இருக்கும். இப்போ இருக்கான்னு தெரியல. பட் ஆனால் நீங்கள் வெளியே இருந்ததுனால வாங்கிட்டு வரது தான் நல்லது. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுமாதிரி எடுத்துகிட்டு போக முடியாது. நீங்கள் எதெல்லாம் தூக்கிட்டு போகிறீங்களோ அதை உள்ளே எடுத்துகிட்டு போக முடியும். அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சில இதுக்கெலாம் ஃபைன் இருக்குது. அதை பார்த்து நடந்துக்குவாங்க. வாங்க. ஓகே ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குரங்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக போயிட்டு உஷாராக வாங்க. ஏதாவது பைக்கில் எதாவது வச்சிங்கன்னா திறந்து எடுத்துரும். அண்ட் எதாவது கையில் இருந்தால் பிடிங்கிடும் வேறு. ஓகே இதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒரே கேன்டீன். பட் ஆனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கலாம். ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். வெளியே வாங்கிட்டு வந்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாம். அண்ட் மீல்ஸ் வேணாலும் இங்கே ஆர்டர் பண்ணிக்கலாமா. ஸோ இந்த வழியாக தான் உள்ளே போனோம். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜெலாம் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் உடஞ்சிச்சு. அதனால் திருப்பி வந்து கட்டியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க இடங்கள் இதெல்லாம் நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம். அண்ட் காலைல 8 மணிலேருந்து ஈவினிங் வந்து 4 மணி வரைக்கும் தான். மேக்ஸிமம் 5 மணிக்கெலாம் பார்த்திங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அண்ட் இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக செட் பண்ணியிருப்பாங்க. நிறைய பட்டர்ஃப்ளை வந்துருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம வீக் டேஸில் வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்திங்கன்னா தடாவில் வந்து வாட்டர் ரொம்ப கிளியராக இருக்கும். நிறைய பேர் இருக்கும்போது வந்திங்கன்னா வாட்டர் ரொம்ப அழுக்காக ஒரு மாதிரி கலங்கலாகிடும். ஸோ அதனால தான் இந்த டைம் வந்திருக்கோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம் தான் வருவோம். பார்த்திங்கன்னா இங்கே மீன் இருக்கும். பசங்களாம் கூப்பிட்டு வந்திங்கன்னா என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சம் உள்ளே போக போக தண்ணியில் இறங்குவோம். ஆனால் இங்கேயே கூட தண்ணியில் இறங்கி குளிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஹைட்டில் தான் இருக்கும். இந்த இடம் நடந்து போகிறதுலாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்குது. நாங்கள் தடை கேட்பாமே இங்கே வரும்போது இப்படி நடக்கிற சவுண்டு கூட கேட்காது. இப்போ பார்த்திங்கன்னா இப்படி நடந்தால் கூட கேட்குது சவுண்டு. அந்தளவுக்கு அமைதியாக வந்துருக்கு. இன்னும் அலிகேட்டர் கார் மாதிரி ஒரு ஃபிஷ் இருக்குது. ஆமாம். அண்ட் இங்கே வரீங்கன்னா உங்கள் ஓன் வெஹிக்கல் தான் எப்பவுமே பெஸ்ட்டு. நீங்கள் வந்துட்டு பஸ்ஸில் ட்ரெயினில் கூட வரலாம். வந்தீங்கன்னா திருப்பி ஆட்டோ ஹையர் பண்ணிட்டு உள்ளே வரணும். அதெல்லாம் கொஞ்சம் தலைவலி. திருப்பி இங்கேருந்து போகும்போது நம்ம காஸ்ட் வந்து அதிகமாகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பைக்கில்னா காரை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். அண்ட் இந்த இடம்லாம் சூப்பராக இருக்குது. ஓகே ஸோ தடாக்கு போகிறது பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் ஃபால்ஸை விட ஸோ நம்ம நடந்து போகிற அந்த ட்ரெக்கிங் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வெயில் டைமில் வந்தால் கூட நம்ம வந்துட்டு அப்படியே வந்துட்டு அந்த நிழல்லையே வந்து நடந்து வரலாம். அண்ட் நிறைய மரங்கள் இருக்கும். நிறைய வந்து பேர்ட் சவுண்டு அதெல்லாம் வந்து கேட்கும். அண்ட் இந்த மாதிரி அங்கங்கே ரோடு மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இதில் நடந்து போனீங்கன்னா அங்கங்கே ஒரு குட்டமாக இருக்கும். அங்கங்கே நம்ம வந்துட்டு என்ன அங்கேயே வந்து குளிக்கலாம். பட் ஆனால் இன்றைக்கி ரொம்ப காலியாக இருக்கனால எங்கேயுமே யாரும் இருக்க போகிறதில்ல. ஸோ அதுலேயும் பார்த்திங்கன்னா சேர்லாம் கூட போட்டிருப்பாங்க. ஸோ உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறீங்க அந்த மாதிரினா. ஸோ ஆனால் எனக்கு கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது போல. எப்போவுமே நிறைய வந்து ஓடும். இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள் இருக்கும். நம்ம ராஜ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியில் இறங்கிக்கிட்டு இருக்கான். இது ஆக்சுவலி எங்களோட ஃபேவரட் ஸ்பாட். ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா இங்கே குட்டை மாதிரி வந்து தேங்கிடும். இது மேலெல்லாம் பார்த்திங்கன்னா நடந்து பசங்களாம் வந்து குடிப்பாங்க. இறக்கடா மருமகனை தண்ணியில் இறக்குடா. ஐயோ இவ்வளோ ஜாலியாக இருக்கானே. டே போட் எடுத்துக்கிறியா? ஏமா இப்போ பள்ளத்தில் இறங்க போகிறா? ஓகே ஏமா பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. என்ன தேர்த்து வச்சிருக்க? கல்லா? இங்கே ஒரு அதெல்லாம் பாதாளம் இருக்குங்க. ஓகே ஒரு வழியாக வந்து மிதக்கிறதுக்கு ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டாப்புல இருக்கு. செமையாக இருக்குல்ல?
இல்லை ஏமா ஆழமா இருக்கு உள்ள போயிட்டா. எங்க அம்மா தண்ணியில நல்லா மாட்டிக்கினாங்க. ஐயோ உனக்கு என்னாச்சு? ஓகே, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 2 hour குளிச்சோம். டைம் பண்ணதே தெரியல. நெக்ஸ்ட் எங்கே போகலான்னு பார்ப்போம். போக போக எங்கேயாவது குளிச்சுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னா நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா திருப்பி வெளியே வந்து ஸ்நாக்ஸ் வாங்க வந்திருக்கோம். ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு 2 ரூபா 5 ரூபா அதிகமாக இருக்குது. அண்ட் வாங்கிட்டு போகும்போது கவரில் போட்டு தராங்க. ஏன்னா இந்த மாதிரி குரங்கு குட்டிங்கெல்லாம் வந்து குரங்கு குட்டிலாம் வந்து பிச்சுக்குமா. ஐயோ நான் மாமாகிட்டே கொடுத்துட்றேன். பின்னாடி திறந்து வருது. அப்படியே பின்னாடியே வருது பாரு. ஓகே, சரி பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சுட்டு கொஞ்சம் ஏறி போகிற இடம் தான் கொஞ்சம் ஒரு அனலாக இருக்கும். இந்த பேர் ஹில்ஸ் மாதிரி இந்த அடர்ந்த காட்டு பகுதியில் எப்போ வேணால் சிறுத்தை நம்மளை தாக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெப்பம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லி வெயில் அடிக்கிறதுனால இப்போ டவல் தான் இருக்கிறத தலையில் போட்டு பாதுகாப்பு கொண்டு போகிறேன். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து நிறைய பாறை தெரியுது. மேபி நல்லா மழை பெஞ்சு மேலே இருக்க அந்த மண்ணெல்லாம் போயிட்டுருக்கோம் போல். ஸோ அதனால் நடந்து வர கஷ்டமாக இருக்குது. வெயில் இதில் பட்டு ரிஃப்ளெக்ட் வரதுனால தான் அனல் ரொம்ப அதிகமாக தெரியுது. ஆல்மோஸ்ட் வந்துடும். இந்த திசையை நோக்கி போனோன்னா சலசலப்பு கேட்கும். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் வந்துருச்சு. அங்கே தெரியுது இல்லை, அதுதான். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லெல்லாம் முழுன்னு இருக்கும். பார்த்து நடங்க. குளிக்கிறீங்கன்னா உட்காரத்துக்கு இடம் இருக்கும். நிறைய ஃபேமிலிங்க வந்து தங்கிடுவாங்க. அண்ட் இது கொஞ்சம் ஆழமாக இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல். எப்போவுமே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்கும். அண்டு காலையில் வந்தால் தான் கலங்காமல் இருக்கும். பட் ஆனால் நம்ம வீக் டேஸில் அதுவும் இல்லாமல் க்ரௌட் இல்லாத டைமில் வந்தனால பார்த்திங்கன்னா இவ்வளோ கிளியராக இருக்குது வாட்டர். ஆல்மோஸ்ட் ஆஃப்டர்நூன் மேலே ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா குரங்கு நாங்கள் வாங்கி அந்த பிஸ்கெட் பேக்லாம் எடுத்துகிட்டு போயிடுச்சுங்க. கொஞ்சம் உஷாராக இருங்க. நேரம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் குளிச்சு ஆக்சுவலி இவ்வளோ தூரம் வரைக்கும் தண்ணி இருக்குது. அதை விட ஆழமாகவும் கொஞ்சம் இருக்குது என்னை விட. ஸோ இதில் குளிச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய இருக்கும்போது இங்கே நல்லா தண்ணி நல்லா கொட்டும். அதுவும் நல்லாயிருக்கும். இந்த எக்ஸஸ் தண்ணி தான் நமக்கு கீழே வரும். நம்ம பார்த்திங்கன்னா மேலே போய் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வரீங்களா கன்ஃபியூஸ் ஆகும். பட் ஆனால் எந்த சைடு வழி காட்டுதோ போய்கிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா நிறைய குரங்கு இங்கேயும் வந்து இருக்குது. ஆனால் பாருங்கள் எவ்வளோ நிழலாக வந்து இருக்குன்னு. ஸோ நடந்து போகிறது தான் டாஸ்கே இங்கே. ஓகே, இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்குது. எங்கெங்கேயும் நம்ம வந்து ட்ரெக்கிங் போகிறதுக்கு இங்கே வரலாம். ஏன்னா இது எல்லாமே நேச்சுரல் ஏர். அந்த ஏரோட குவாலிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இறங்கி வந்து நம்ம ஃபால்ஸ்க்கு போனோம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்பாட்டை நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்கோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணி ஓடி வந்துகிட்டே இருக்கும். நம்ம இப்படியே போகணும். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா கீழே இந்த பூமியிலேருந்து தண்ணி வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும். ஸோ அது பார்த்திங்கன்னா வேறு வழியாக ஃபில்டர் ஆகி வருது. இந்த தண்ணி ஆக்சுவலி நல்லா இருக்குது. நம்மளும் வந்து குடிச்சு பார்ப்போம். ஆக்சுவலி நல்லா இருக்குது. ஸோ இந்த இடமும் பார்த்திங்கன்னா குட்டி ஓட மாதிரி வருது. நம்ம ஆக்சுவலி இதை தாண்டி வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த திசையாக வந்து போனோம். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து ட்ரெக்கிங்மாக இருக்கும். சில வந்து ஃபேமிலியாக வரீங்கன்னா கொஞ்சம் தூரம் போய்ட்டு அப்படியே செட்டில் ஆகிடுங்க. வாட்டர் ஃபால்ஸ் போகணுன்னா நம்ம 4 கை கால்லாம் பயன்படுத்தி ஏறி தான் போக முடியும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இருக்கும். இதுதான் வந்து மார்க்கு. இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ட்ரெக்கிங்கே கஷ்டமாக இருக்கும். நம்ம இங்கே ஒரு இடம் வந்து சூப்பராக இருக்கும். அங்கே தான் வந்து லாஸ்ட்டாக வந்துட்டு குளிச்சுட்டு அப்படின்னா இந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறோம். வாங்க போவோம். ஸோ இந்த கோவிலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்பாட் வந்து இருக்கும். ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர் குளிப்பாங்க. ஸோ இது இப்படி வந்து இறங்கி போகிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா டிஃபிகல்ட்டாக இருக்கும். நம்ம ஃபேமிலி பார்த்திங்கன்னா அங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. இதுதான் அந்த ஸ்பாட்டு. பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவுமே வந்து இந்த பாறாங்கல்ல தான் வந்து தண்ணியே வந்து இருக்கும். அண்ட் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட பார்த்திங்கன்னா வாட்டர் கிளியராக இருக்கும். இதுக்கப்புறம் போகிற பாதை பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ண முடியாது. 2 கால் கை அதை 2த்தையும் யூஸ் பண்ணி தான் போகணும். அண்ட் இங்கேருந்து 4 கிலோமீட்டர்ஸ் கிட்ட இருக்கும். ராஜ்கே பார்த்திங்கன்னா ஸ்லிப் ஆகுது. அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இதோட வந்துட்டு இங்கேயே நம்ம செட்டில் ஆகிட்டோம். இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். அல்ட்ரா கிளியர் கிளாஸ் மாதிரி இருக்குங்க தண்ணி.
எவ்வளோ கிளியராக இருக்குல்ல. தண்ணி எங்கே இருக்குது, மற்ற இது இங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஓகே, ஸோ அட்லாஸ்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் ட்ரிப் வந்து முடிஞ்சிச்சு. காலையில் வந்தோம், பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஈவினிங் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். அவ்வளோவா கூட்டம் அதில் தான் நல்லா இருந்துச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து இருந்துச்சு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிக்கெட்லாம் பார்த்திங்கன்னா 50 ரூபா. கண்டிப்பாக வந்திங்கன்னா ட்ரை பண்ணலாம். ஸோ சேஞ்சிங் ரூம்லாம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்கும், டாய்லெட் அங்கே இருக்கும், கேன்டீன் இருக்கும். கேன்டீன் பார்த்திங்கன்னா 2 ரூபா 5 ரூபா தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் பெரிய லஞ்ச்லாம் வந்து கிடைக்காது. லஞ்ச் வேணால் நீங்கள் முன்னாடியே ஆர்டர் பண்ணுமா. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். எங்கள் விலாக் எல்லாம் ஃபேமிலியாக நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். வரட்டா.